Hi friends, welcome to Dohnascontent. நான் வந்து சேவியர், என் பேர் சேவியர், டோனாஸ் சேவியர். இன்றைக்கி நாம் மிக்ஸி வேலை பார்க்கறதுக்கு என்னென்ன டூல்ஸ் தேவைன்னு முதல்ல பார்த்துக்கிடுவோம். மிக்ஸி வேலை பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர், இதில் வந்து மைனஸ் இருக்கும், இதில் பின்னாடி வந்து ப்ளஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கட்டிங் பிளேயர், ஒரு டெஸ்டரு, ஒரு இன்சுலேஷன் டைப் இருந்தால் நம்ம மிக்ஸி வேலை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதுக்குடைய கொஞ்சம் ஸ்பேர் பார்ட்ஸும் நமக்கு இருந்தால் பார்த்துக்கிடலாம். இப்போ வாங்க நம்ம மிக்சியில் ஒவ்வொரு இதாக நம்ம பார்ப்போம். புஷ்ஷு மாற்றுறது எப்படின்னு முதல்ல பார்ப்போம். புஷ்ஷு மாற்ற மிக்சியை முழுசாக இப்போ வந்து புஷ்ஷு வந்து இங்கே இருக்கும், அப்போ முழுசாக கலத்தணும். அதுக்கு முதல்ல என்ன செய்யணும், மிக்ஸி பாடியை கலத்தணும். அதுக்கு இந்த கப்ளர், மேலே இருக்க கப்ளரை கலத்தணும். இந்த கப்ளரை கலத்தணும். அது எப்படி கலத்தணும்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கிட்டு லைட்டாக இதில் இந்த சைடு இப்படி போட்டுக்கிட்டு இப்படி தென்னி இப்படி வந்து சுற்றி இப்படி தென்னணும். இப்படி தென்னுனா இப்படி கலண்டுரும். அது கவனமாக தென்னணும், இல்லைன்னா இந்த பாடியில் அமுக்கி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா லைட்டாக விட்டு அடுத்த பக்கம் போடணும், இல்லைன்னா இந்த பாடி எதுவும் உடஞ்சிடும். அதுக்கப்புறம் மிக்ஸியை இப்படி கவுத்தி வச்சுக்கிட்டு இந்த இதில் ஒரு நாலு ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள். இந்த 4 ஸ்க்ரூவையும் கலட்டணும். எப்படி இந்த பாடியில் 4 ஸ்க்ரூவையும் கலத்தணும். கலத்துறதுக்கு முன்னாடி இந்த சுவிட்சு இதான் வந்து மிக்ஸி 3 ஸ்பீடு சுவிட்சு. இந்த சுவிட்சில் இருக்க கனெக்ஷனை நீங்கள் முதல்ல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் மொபைலில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு கலட்டிடுங்க. இது வந்து வயரை கலட்டுறோம். இது ஃபேஸ், நடுசில் இருக்க இந்த இதில் இருக்கிறது வந்து ஃபேஸ், மீதி எல்லாம் ஸ்பீடு. இது வந்து பல்ஸுக்குரியது, இதெல்லாம் வந்து ஸ்பீடு. இதை வந்து எப்படி இருந்துச்சுன்னு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்துக்கிடுவீங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது வந்து நியூட்ரல், ஓவர்லோட் சுவிட்சுக்குள்ள உள்ளது. இதையும் எடுத்துக்கிடணும். எடுத்துக்கிட்டு இதில் லைட் இருக்கும். இந்த லைட்டை அப்படி நைஸாக உருவிட்டு இதை கூட கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயிண்ட் போட்டுக்கிடணும். இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இனி இதை இப்படி கலட்டணும். இப்படி கலட்டி இதை பத்திரமா எனக்கு செஞ்சிடணும். கலட்டி பத்திரமா நம்ம கீழே வச்சுருவோம். நான் இப்போ டோட்டலாக மிஸ்மேங்கிள் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் மோட்டரில் இந்த இருக்கு பாருங்க. இது வந்து புஷ்ஷு. இது என்ன புஷ்ஷுனா கார்பைட் புஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த மோட்ரு ஓடத்தில் இதில் உள்ள வைப்ரேஷனை, பாடிக்கு அந்த வைப்ரேஷனை கொடுக்காம இந்த ரப்பரில் இருந்து இருக்கும், அதுக்குரிய ரப்பர். அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுவும் பிஞ்சு இருந்துச்சுன்னா அதை கடையில் வாங்கி அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுங்க. இதெல்லாம் முக்கியமானது. சில நேரம் பிஞ்சு இருக்கும், வெறும் 2 ரூபா தான் வரும் ஒன்று. அதுக்கப்புறம் இதில் புஷ்ஷு வந்து இந்த இடத்துல தான் இருக்கும். கீழே வச்சுக்கிடுவோம். புஷ்ஷு வந்து இந்த இடத்துல தான் இருக்கும். இதுதான் புஷ்ஷு. இந்த சாஃப்ட் வருதுல்ல, இதுக்கிட்ட இதை இப்படி ஆட்டி பார்க்கணும். புஷ்ஷு போயிருந்துச்சுன்னா ரொம்ப ஆடிச்சுன்னா புஷ்ஷு போயிட்டுன்னு அர்த்தம். மிக்ஸி ஓடச்சில பயங்கர சத்தத்தோடு ஓடும், அப்படின்னா புஷ்ஷு போயிட்டுன்னு அர்த்தம். இந்த புஷ்ஷை நம்ம இப்போ முதல்ல எப்படி மாற்றி ரீப்ளேஸ் பண்ணுறதுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல மிக்ஸியில் இதில் 2 ஸ்க்ரூ இருக்கும். இதை இருக்கு பாருங்க, இதில் 2 ஸ்க்ரூ இருக்கும். இந்த இடத்துல இதை வச்சு காட்டுறேன். இந்த 2 ஸ்க்ரூ இருக்கும். இந்த 2 ஸ்க்ரூ